வந்து வாழைக்காய் கோலா செய்வது எப்படி பார்க்கலாம். அதுக்கு 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். முனையையும் இந்த சைடை கட் பண்ணி இட்லி இந்த மாதிரி வாழைக்காய் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை வந்து இட்லி குண்டானில் வந்து தண்ணி ஊற்றி ஏற்கனவே கேஸில் வச்சுருக்கேன். அதில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் கோலாக்கு நம்ம தேவையான பொருட்களை வதக்கி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. 2 பட்டை, 2 ஏலக்காய், சோம்பு, காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 4 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, அப்புறம் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை போட்டுக்கலாம். இதுதான் வந்து எல்லாத்துக்கு தேவையான சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். கலருக்கோசம் காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் திருவண்ண தேங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சதை வந்து நம்ம தோலை ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வாழைக்காய் வந்து ஸ்பூன் வச்சு மசி வச்சு மசாலா அரைக்கும் போது 4 புதினா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த மசாலா இதில் வாழைக்காயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். வாழைக்காய் கோலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.